Myself, Ram Kumar, Managing Director, Venus Home Appliances Private Limited. இன்றைக்கு நாங்கள் 60 வருஷமாக வாட்டர் ஹீட்டர் மேனுஃபேக்சர் பண்ணி தயார் பண்ணி ஆல் ஓவர் இந்தியா விற்றுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு நாங்கள் இந்த அக்கேஷனில் 4 நியூ மாடல்ஸ் ஆஃப் வாட்டர் ஹீட்டர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். 2 மாடல் இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர் 3 லிட்டர் செக்மெண்ட்லேயும் 2 மாடல் ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர் செக்மெண்ட்லேயும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட்ஸ் எக்கனாமி ரேஞ்ச், மிட் ரேஞ்ச், ப்ரீமியம் ரேஞ்ச் எல்லா செக்மெண்ட்லேயும் இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கு. புது ஃபீச்சர்ஸுடன் ஸ்மார்ட் லுக்கிங், குட் லுக்கிங் வாட்டர் ஹீட்டர்ஸ், நல்ல பாத்ரூமில் நல்ல டிசைனோட மேட்ச் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, வாட்டர் ஹீட்டர்ஸ் நீண்ட காலமாக மெனி இயர்ஸுக்கு டியூரபிளாக, ஹார்ட் ஒர்க்கிங்காக, ரிலையபிளாக பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி நிறைய அதில் ஹார்ட் வாட்டர் ப்ரொடெக்ஷன் அண்ட் ஆன்டி கரோசிவ் ஃபீச்சர்ஸோட இந்த மாடல்ஸ் தயாராகி இருக்கின்றன. இந்த மாடல்ஸ் will be available all over India, all over Tamil Nadu, starting from this week onwards. கஸ்டமர்ஸ் எல்லோரும் இந்த புது மாடல்ஸ் நல்லா ப்ரிஃபர் பண்ணி வாங்குவாங்க. இந்த ஃபெஸ்டிவல் சீசன், இந்த ஹெடாக வர வின்டர் சீசனுக்குன்னு எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கிறது. இது எல்லாமே ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வேரியஸ் மீடியாவில் நாங்கள் மார்க்கெட்டிங் கேம்பெயினும் வெரி சூன் நாங்கள் லான்ச் பண்ணுவோம். தேங்க்யூ.